ஹலோ, வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சிக்கனை நல்லா கழுவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கீங்களோ அதே அளவு வெங்காயம் எடுத்துக்கணும். இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இஞ்சும் பூண்டும் எடுத்துக்கோங்க. பேஸ்ட் பண்ண வேண்டாம். அது கூடவே கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே உங்கள் காரத்துக்கு தக்க பெப்பர் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம், 1/2 லெமன். இப்போ கடாய் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சோம்பு பட்டை எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டு கருவேப்பிலையும் போட்டுருங்க. தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா புரட்டிட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு போட்டுருங்க. ஜீரகத்தூளையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வச்சுருக்கிற மிளகுத்தூள்லேருந்து பாதி சேர்த்துக்கோங்க. பாதி நம்ம சிக்கன் வெந்த பிறகு தான் சேர்க்க போகிறோம் லாஸ்ட்டாக. மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்து நல்லா புரட்டி விட்டுருங்க. புரட்டி விட்டுட்டு நல்லா ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறதில்ல. மூடி வச்சுருங்க. நல்ல ஒரு கலர் வரலையேன்னு வருத்தப்படாதீங்க. லாஸ்ட்டாக நல்ல கலர் வரும். அடிக்கடி கொஞ்சம் புரட்டி விட்டுக்கோங்க. கரெக்டாக 20 மினிட்ஸ் போதும். சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஓரளவு தண்ணியும் கம்மியாயிருச்சு. இப்போ நம்ம மிச்சம் வச்சுருக்கிற அந்த மிளகுத்தூளை ஃபுல்லாக அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா புரட்டி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்போனா ரெடி ஆகிடும். இப்போ தண்ணி நல்லா கம்மியாயிருச்சு. மல்லி இலை, கருவேப்பிலை போட்டு நல்லா புரட்டி எடுத்துருங்க. ரொம்ப சூப்பரான பெப்பர் சிக்கன் சீக்கிரமே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.